ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டுமாக உங்களை சந்திக்கிறதுலே நான் மிகுந்த மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அனிமல்னு சொன்னா கிமிலியன், அதாவது பச்சோந்தி. நிறைய நம்ம இந்த சின்ன வயசுலாம் விளையாடும் போது நம்ம கிண்டல் பண்ணுவோம், ஏய் பச்சோந்தி அப்படின்னு சொல்லுவோம். அப்படியே பச்சோந்தினா என்ன அர்த்தம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது ஒரு ரெப்டைல், ஒரு ஊர்வன அப்படின்னு நம்ம சொல்றோம். வேதத்துல லேவியராகமம் 11ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்துல அந்த அதிகாரத்துல அசுத்தமான மிருகங்களை குறித்து சொல்றாரு. எந்தெந்த மிருகத்தெல்லாம் நீங்க சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் அருவருப்பானது, அசுத்தமானது அப்படின்னு சொல்ற அந்த லிஸ்ட்ல இந்த ரெப்டைலும் வருது, இந்த பச்சோந்தியும் வருகிறது. இதை குறித்து நம்ம பார்ப்போம். இது எப்படிப்பட்டதான ஒரு மிருகம் சொல்லி பார்ப்போம், ரெப்டைல்னு சொல்லி பார்ப்போம். இது நிறத்தை மாற்றக்கூடியது. உங்களுக்கு தெரியும், இந்த பச்சோந்தி ஒரு மரத்துல ஏறிச்சுன்னு சொன்னா அந்த மரத்தினுடைய கலர் அப்படியே இது உட்காந்துருக்கதே தெரியாது. அந்த மரத்தினுடைய கலராக இதனுடைய கலரை மாற்றக்கூடியது. ஒரு இலைகள் மத்தியில போய் உட்காந்துச்சுன்னா பச்சை கலர்ல மாறிடும், மரத்துல போய் உட்காந்துச்சுன்னா பிரவுன் கலர்ல மாறிடும், கீழே மண்ணில் உட்காந்துச்சுன்னா மண்ணு கலர்ல இது மாறிடும். அதுதான் பச்சோந்தி. நேரத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய இடத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய நிறத்தை மாற்றக்கூடியது. அது எதுக்காக? தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக, மற்ற மிருகங்களிடத்திலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக. 80 வகை பச்சோந்திகள் இந்த உலகத்திலே இருக்கிறது. இது சின்ன கழுத்து இருக்கும், தலை திரும்பாது, கண்கள் சுத்தி பார்க்க, அதாவது கண்கள் எல்லா ஒரு கண் இந்த பக்கம் பார்க்கும், ஒரு கண் அந்த பக்கம் பார்க்கும். நம்மளால அப்படி பார்க்க முடியாது. ஆனா இது அப்படி உருவாக்கப்பட்ட ஒரு மிருகம். அது பெரிய நாக்கு. இந்த நாக்கை வைத்துதான் என்ன பண்ணணும்னா இந்த அதோடைய சின்ன சின்ன பூச்சிகள் அப்படிப்பட்ட இந்த நாக்கை வச்சு இப்படி போட்டு அந்த நாக்கில் அது ஸ்டிக் பண்ணி அப்படி எடுத்து இப்படி சாப்பிடும். அதுதான் இந்த பச்சோந்தி. லேவியராகும் 11:30 ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அசுத்தமான மிருகங்களில் ஒன்று இந்த பச்சோந்தி. அதுல நான் வாசித்துக்காரன் லேவியர் 11:30 வாசித்துக்காரன். உடும்பும் அழுங்கும் ஓனானும் பல்லியும் பச்சோந்தியும் ஆகிய இவையெல்லாம் அருவருக்கப்படக்கூடாது, இதெல்லாம் நீங்க சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒதுக்கி தள்ளப்பட்ட மிருகங்களில் ஒன்றுதான் இந்த பச்சோந்தி. இந்த பச்சோந்தியின் மூலமாக நமக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பாடம் என்ன தெரியுமா? இன்னைக்கு நிறைய ஜனங்க அப்படிதான் இருக்கிறாங்க. பச்சோந்தி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்க கூட இருக்கும்போது உங்களை பத்தி நல்லா பேசுவாங்க. பிரதர், உங்களை மாதிரி யாரும் இருக்க முடியாது பிரதர், அவங்க என்ன ஊழியம் செய்யறாங்க, அவங்க எல்லாம் என்ன போய் பேசிட்டு இருக்கிறாங்க, அவங்களாம் ஊழியக்காரங்களா, நீங்க தான் பிரதர் உண்மையான ஊழியக்காரர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அதே மாதிரி அவர்கள் போய் அந்த ஊழியக்காரர்கிட்ட உட்காந்து பேசும்போது அவர்கிட்ட என்ன சொல்லுவாங்க? பிரதர், பாஸ்டர், நீங்க தான் பாஸ்டர் உண்மையான ஊழியக்காரர், அவர் என்ன ஊழியம் பண்றாரு, அவெல்லாம் மனுஷனா அப்படின்னு நம்மளை பத்தி தான். எந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி அவருடைய கலர் மாறிடும். சரியா? நம்ம கிட்ட இருக்கும்போது நம்மளை பத்தி நல்லா ப்ளீஸ் பண்ற மாதிரி, நம்ம கிட்ட எப்படி நல்ல உறவுல இருக்கிற மாதிரி, நமக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் நல்லா பேசுவாங்க. ஆனா இன்னொரு இடத்துக்கு போகும்போது அந்த நபருக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அந்த நபர் என்ன சொன்னா சந்தோஷப்படுவார், அதெல்லாம் பேசி அப்படி இடத்துக்கு ஏற்ற மாதிரி தங்களுடைய பேச்சையும் தங்களுடைய பாவனையும் மாற்றக்கூடிய அநேகர் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. உங்களை சுற்றியும் இருக்கிறார்கள். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? அருமையான சகோதரனே, சகோதரியே, உள்ளுக்குள்ள ஒண்ண வச்சுட்டு உண்மை அதான் உண்மைன்னு தெரிஞ்சோம் அவங்கள ப்ளீஸ் பண்றதுக்காக, அவங்க கிட்ட இருந்து ஏதோ ஒரு நன்மை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நீங்க பச்சோந்தியை போல நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இல்ல வேத வசனத்தின்படி நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் வேத வசனம் சொல்கிறது. உண்மையா இருப்போம். ஒரு ஏமாற்றுகின்ற இடத்துக்கு ஏத்த மாதிரி மாறக்கூடிய ஒரு குணம் நமக்கு தேவையில்லைங்க. ஆண்டவருக்குள்ள எங்க போனாலும் என்னுடைய கேரக்டர் இதுதான், நான் யார்கிட்ட உட்காந்து பேசினாலும் நான் அப்படிதான், ஐ வில் நாட் சேஞ்ச். அந்த ஒரு ஸ்டெபிலிட்டி, ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்டெபிலிட்டி நமக்குள்ள இருக்கிறதா? இருக்கும்படியாய் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு நாம் கற்றுக்கொண்ட பாடம் இந்த பச்சோந்தியின் மூலமாக நான் அப்படி இருக்கக்கூடாது. இன்னைக்கு ஒரு காரியத்தை நான் பேசினேன்னா நாளைக்கும் அதே தான் நான் இன்னைக்கு ஒரு காரியத்தை நான் சொன்னேன்னா நாளைக்கு அதிலே தான் ஐ வில் ஸ்டாண்ட் இன் தட். நாளைக்கு நான் மாற மாட்டேன். இன்னைக்கு ஒன்று சொல்லிட்டு நாளைக்கு ஒன்று சொல்றது, அதுக்கப்புறம் ஒன்று சொல்றது, அப்படி கலருக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கிறது ஒரு நல்ல குணம் அல்ல. இந்த நாளிலே அருமையானவர்களே, நீங்கள் இதை தியானியுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். நாம் ஆண்டவருக்கு முன்பதாக உண்மையுள்ளவர்களாக இருக்கும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். வெகு சீக்கிரத்திலே நான் இன்னொரு மிருகத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.